Hi friends, welcome to Vivid Tech. இந்த வீடியோவில் நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் டச் சவுண்ட்ஸை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் உங்கள் மொபைலில் ஏதாவது டச் பண்ணுறீங்க, ஏதாவது ஆப்பை கிளிக் பண்ணுறீங்க, இல்லாட்டி செட்டிங்ஸை கிளிக் பண்ணுறீங்க, உங்கள் மொபைலில் எந்த விஷயத்தை டச் பண்ணாலுமே அந்த டச் சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? ஸோ இந்த டச் சவுண்டை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு விரும்புவீங்களாச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம டச் சவுண்டை எப்படி ஆஃப் பண்ணுறது இல்லாட்டி டிசேபிள் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா இருந்துச்சுன்னா நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நீ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் உள்ள போயிருங்க. போனதுக்கு அப்புறமா செட்டிங்ஸை கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதில் சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. போனதுக்கு அப்புறமா இதுலேயுமே செட்டிங்ஸை கீழே ஸ்க்ரோல் பண்ணுவீங்களா இருந்துச்சுன்னா சிஸ்டம் சவுண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இந்த இடத்துல சவுண்ட்ஸ் அப்படின்றதுல டச் இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் ஆனில் இருக்குமா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஆப்ஷன் ஆனில் இருக்குமா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டச் சவுண்ட்ஸ் உங்களுக்கு கேட்கும். ஸோ இதை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா டச் பண்ணும்போது அந்த சவுண்ட் கேட்காது. ஸோ இப்படி தான் நம்ம டச் சவுண்டை நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் ஆஃப் பண்ணுறது இல்லாட்டி டிசேபிள் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பார்த்துட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.